தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. திருமுழுக்கு திருவருட்சானமானது கிறிஸ்துவ வாழ்வின் நுழைவு வாயிலாகவும் நம்பிக்கையின் அடிப்படையாகவும் கொண்டாடப்படுகின்றது. இயேசு யோவானிடமிருந்து திருமுழுக்கு பெற்று தமது விண்ணரசின் படிப்பினைகளை மக்களுக்கு பறைசாற்றினார். இன்று நாம் விழா எடுக்கின்ற தூய ஜோசப் வாஸ் தாம் பெற்ற திருமுழுக்கு வழியாக இறைவனால் அழைக்கப்பெற்று மறைபரப்பு பணியாளராக இலங்கை சென்று நற்செய்தியை பணியை மேற்கொண்டார். இறைவனும் அவரோடு இணைந்து அவருடைய ஜெபத்தாலும் வல்லமைமிக்க செயல்களாலும் மற்றும் தனது எடுத்துக்காட்டான வாழ்வாலும் பல ஆன்மாக்களுக்கு விண்ணரசின் பாதையை காட்டினார். இன்று இயேசுவின் திருமுழுக்கு விழாவை கொண்டாடும் நாம் தூய ஜோசப் வாஸை போன்று நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் பயனாக நம் வாழ்வில் மனமாற்றம் பெற்று இறை நம்பிக்கையோடு நம்மால் இயன்ற நற்செய்தியை பணியாற்ற இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். சாட்சிகளாய் வாழவும் அவரே மற்றவர்களுக்கும் அறிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளில் நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவருக்கு ஒப்புக்கொடுக்கும் உன்னதமான பலி இறைவனுக்கு உகந்த தகுந்த பலியாக அமைந்திட நம்முடைய பாவங்கள், நம்முடைய குறைகள், நம்முடைய குற்றங்கள் யாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம், மனம் வருந்துவோம், இறைவனிடத்திலே மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான தூய மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகி ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ளும் என்றார். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. இரக்கவையும் ஆண்டவரே இரக்கவையும் கிறிஸ்துவே இரக்கவையும் கிறிஸ்துவே இரக்கவையும் ஆண்டவரே இரக்கவையும் ஆண்டவரே இரக்கவையும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல் மனதோர்க்கு அமைதியும் ஆகுக. புகழ்கின்றோம் உம்மை அணங்குகின்றோம் உம்மை ஆராதிக்கின்றோம் உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, உலக அரசரே, வல்ல ஒரே மகனாய் குறித்த இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் நாட்டை ஏற்றருளியும். இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர்
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்துவின் மீது தூயாவி இறங்கி வர அவரையும் அன்பார்ந்த மைந்தர் என சிறந்த முறையில் அறிக்கையிட்டீரே. தண்ணீராலும் தூயாவியாலும் புது பிறப்படைந்துள்ள மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்ட நீர் அவர்கள் உமக்கு ஏற்புடையவர்களாக என்று நிலைத்திருக்க அருள்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறீர்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோ. முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 40, இறை திருவசனங்கள் 1 முதல் 5 மற்றும் 9 முதல் 11 வரை. ஆறுதல் கூறுங்கள் என் மக்களுக்கு, கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்கு சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் 2 மடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பால் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும், மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். சியோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்று கொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே. இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார், அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார், அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்துடன் நடத்தி செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. உன் திருயாழில் என் இறைவா, பல பண்டரும் நரம்புண்டு, என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் இறைவா, பல பண்டரும் நரம்புண்டு, யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழிசை கேட்டு தனை மறந்து, யாழிசை கேட்டு தனை மறந்து, உந்தன் ஏழிசையோடு இணைந்திடுமே, இணைந்திடுமே. உன் திருயாழில் என் இறைவா, பல பண்டரும் நரம்புண்டு, விண்ணக சோலையில் மலரெனவே திகழ் எண்ணிலா தாரகை உனக்குண்டு. விண்ணக சோலையில் மலரெனவே திகழ் எண்ணிலா தாரகை உனக்குண்டு. உன்னருள் பேரொளி நடுவினிலே, உன்னருள்
திருயாழில் என் நிறைவா பல பண்டரும் நரம்புண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் நிறைவா பல பண்டரும் நரம்புண்டு. புனித பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2 இறைவார்த்தைகள் 11 முதல் 14 மற்றும் அதிகாரம் 3 இறைவார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறை பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறை பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம். நம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளில் இருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயம் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்டார். அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிந்தார். நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வை உரிமை பேராக பெரும் பொருட்டே இவ்வாறு செய்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3
வாழ்வு தரும் வார்த்தைகள் 15 முதல் 16 வரை மற்றும் 21 முதல் 22 வரை. அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை, அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தபோது வானம் திறந்தது. தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. அப்பொழுது என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இறைமகன் இயேசுவின் திருமுழுக்கு விழாவை கொண்டாடுகின்றோம். திருமுழுக்கு, இந்த திருமுழுக்கினால் நமக்கு என்ன பலன் என்று நாம் யோசிக்கலாம், எண்ணலாம். குழந்தையாக இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு சடங்கு நடந்தது, நமக்கே தெரியாது. நமது பெற்றோர்கள் ஆலயத்திற்கு எடுத்து சென்றார்கள். அங்கே ஒரு தந்தையார் இருந்தார். பல தடவை அந்த குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கும், சில குழந்தைகள் சிரித்து கொண்டே இருக்கும். அதாவது அழுகின்ற குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்குள்ள நிறைய சாத்தா இருக்குது, அதனால தான் அழுது அப்படின்னு நினைக்க முடியாது. சிரிக்கிற குழந்தைகள், அவங்களுடைய வாழ்க்கையில் நிறையா ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, வானதூதர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ப முடியாது. அது குழந்தைகள் அழதான் செய்யும். ஆனால் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம், நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை, நம்மை இன்று வரை வழி நடத்திய இறைவன் நமது குழந்தையையும் தொடர்ந்து வழி நடத்துவார். இறைவனில் ஒன்றித்திருந்து இறைவனே அந்த குழந்தையை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த திருமுழுக்கு திருவருட்சாதனத்திலே நாம் இணைக்கின்றோம். ஆண்டவருடைய வாழ்க்கையின் வழியாக நமது குழந்தைகளை இணைக்கின்றோம். ஒரே இறை சமூகமாக வாழ்வதற்காக நாம் இறைவன் முன்னிலையில் நாம் பல முறை முயற்சி செய்கின்றோம். இறைவனும் நம்மை வழி நடத்துகின்றார். எவ்வாறு இஸ்ராயல் மக்களை வழி நடத்தினாரோ அதே போன்று இன்றும் தமது மந்தைகளை அவர் வழி நடத்தி செல்கின்றார். திருமுழுக்கு என்பது, இந்த திருமுழுக்கினால் என்ற 2ஆம் வாசகத்தில் அழகாக கூறப்பட்டது போல நம்மை இறைவனோடு இணைக்கின்றார். இன்கார்பரேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். கார்புஸ் என்று லத்தீனிலே உடல், பாடி என்று பொருள்படும். அவருடைய உடலோடு நம்மை இணைக்கின்றார். நாம் திரு அவையின் அங்கத்தினர்களாக வாழ்வதற்கு நம்மை அழைக்கின்றார். இந்த சிறப்பு அழைப்பு என்பது, திரு அவை என்பது ஒரு புனிதத்துவம். இந்த புனிதத்துவத்திலே நம்மை இணைத்து அந்த புனிதத்துவத்தில் வளர, புனிதமான வாழ்க்கை வாழ, நமக்கு என்ன நேர்ந்தாலும் சரி இறைவனே அவர் கைகோர்த்து நம்மை தூக்கி விடுவார். இறைவன் நம்மோடு பயணிக்கின்றார். துன்பத்திலும் சரி இன்பத்திலும் சரி நம்மோடு இணைந்து பயணிக்கின்றார் என்ற உண்மையை நாம் திருமுழுக்கு திருவருட்சாதனத்திலே உணர்கின்றோம். எனவேதான் 3 தடவை நமக்கு மந்திரிப்பு நடக்கும். 3 தடவை வாழ்க்கையில் சொல்லுவாங்க. சில கிறிஸ்தவர்களுக்கு 3 நேரம் தான் அவங்க கோயிலுக்கு வருவாங்களா. முதல்ல அவங்களே தெரியாது, யாரோ அவங்க அம்மா அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தெரியும் ஒரு ஞானஸ்நானம் பெற்றிருக்கேன் அப்படின்னு தெரிய வரும். ஞானஸ்நான நேரத்தில் கோயிலுக்கு வருவாங்களாம். 2வது கல்யாண நேரத்தில் கோயிலுக்கு வருவாங்களாம். அப்போ சாமியார் மந்திரிச்சு நினச்சி வச்சுருவாராம். கடைசியில் எல்லாரும் தூக்கிட்டு போவாங்களாம், கல்லறையில் போய் மந்திரிப்பாங்களாம். இதுதான் 3 தடவை. சிலவங்களுக்கு இந்த 3 நேரம் தான் மந்திரிப்போம். ஆனால் இந்த 3 வேளையிலும் சரி, எல்லா வேளையிலும் சரி, எப்பொழுதெல்லாம் நாம் தந்தை மகன் தூய ஆவி என்று தொடங்குகின்றோமோ நாம் அதை உணர வேண்டும், நானும் கிறிஸ்தவன் என்று. ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு மந்தையோடு சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருந்துதான். அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியல அது ஆடு கிடையாது, புலிக்குட்டி என்று.
அந்த ஆடு கூட சேர்ந்து புல்லு தின்னுட்டு இருந்துதான். அப்போது அன்னைக்கு ராத்திரி வந்து ஒரு புலி, பெரிய புலி வருது, வந்து எல்லாரையும் அடித்து சாப்பிட்றதுக்கு வர எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. எல்லா ஆட்டுக்குட்டியும் பயந்து ஓடி அவங்கவுங்க முட்பதற்குள்ளேயும் சரி எல்லாத்துலேயும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த புலி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுச்சா, நம்மள மாதிரி ஒரு ஆள் இருக்கானாங்கன்னு. அந்த குட்டி தூக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டுச்சான். அது பயந்துட்டு இருந்தேன், அதனால் ஒன்றும் பேச முடியல. அதனால் அந்த புலிக்குட்டியை தூக்கிட்டு போய் அதனுடைய கூட்டங்களோடு சேர்ந்துட்டு ஒரு நீர்நிலைக்கு எடுத்துகிட்டு போச்சான். நீர்நிலை எடுத்துகிட்டு பாரு, என் முகத்தையும் பாரு, ஓ முகத்தையும் பாரு, இதில் ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இல்லை. அப்போ நீ அந்த இனத்தை சேர்ந்தவன் இல்லை, அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் இல்லை, இந்த கூட்டத்தை சேர்ந்தவன் சொல்லி அதுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தேன். எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எப்படி வேட்டையாடணும், இதெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அதே மாதிரி தான் ஆண்டவரும் திருமுழுக்கு எடுக்கிறதுக்கு எல்லா மனுஷங்களோடும் சேர்ந்து போகிறாரு. அப்போ யார் ஞானஸ்நானம் கொடுக்குறா? திருமுழுக்கு யோவான் அங்கே வந்து ஞானஸ்நானம் கொடுத்துட்ருக்கிறாரு. அது வந்து யூத மரபுப்படி அங்கே வந்து ஒவ்வொரு சனிக்கிழமைகளும், அதாவது அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் பெரிய திருவிழா நாள், அப்படி தானே அவங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் எல்லா ஆண்களும் சென்று ஒரு நீர்நிலைக்கு போய் அவங்கள வந்து சுத்தம் செஞ்சுக்குவாங்களே, எல்லா பாவத்திலிருந்து கழுவுறதுக்கும் சரி, அங்கே உடம்பளவில் சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வழிபாட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி தருணத்தை வந்து யோவான் அழகாக பயன்படுத்துகிறாரு. என்ன சொல்கிறாரு? விழிப்பாயிருங்கள், கவனமாயிருங்கள், ஆண்டவர் உங்களை சந்திக்க வர இருக்கின்றார் என்று. அப்போ தான் சொல்லும்போது இயேசுவை பார்த்த உடனே அவருக்கு ஞானம் தோன்றுது. அப்புறம் வந்து வானம் திறக்குது. அவர் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது எல்லாரும் கொடுக்குற மாதிரி தான் அவரும் கொடுத்தார். வானம் திறக்குது. வானம் திறந்தோடனே என்ன சொல்லப்படுது? இவரை ஏன் அன்பார்ந்த மகன், அன்பார்ந்த பிள்ளைன்னு சொல்ல நம்ம, அப்படிதானா? அன்பார்ந்த பிள்ளை, இவரிடம் நான் பூரிப்படைகிறேன், இவன் மேலே ரொம்ப சந்தோஷப்படுறேன் இவனை பற்றி அப்படின்னு இந்த வார்த்தை வருது. அப்போ தான் ஆண்டவருக்கே தோணுது, அப்போ நம்ம சாதாரண மனுஷங்களை மாதிரி கிடையாது, நான் எதுக்காக வந்திருக்கிறேங்க, என்ன என்னுடைய பணி என்ன அப்படின்னு சொல்லி அன்றையிலிருந்து அவருடைய பணி வாழ்வு, பொது பணி வாழ்வு துவங்குகின்றது. அன்பார்ந்தவர்களே, அதன் முழுமையை நாம் சிலுவையிலே பார்க்கின்றோம். சிலுவையில் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்து அவர் எவ்வாறு ஆண்டவர் அவருக்கு கட்டளையிட்டாரோ ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கடமையை அவர் செய்கின்றார். எனவே நாம் ஆண்டவருடைய திருவருட்சாதனத்திலிருந்து, இந்த திருமுழுக்கு திருவருட்சாதனத்தில் நாம் உணர்வது என்னவென்றால், திருமுழுக்கின் வழியாக நமக்கும் ஒரு கடமை கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன கடமைகள்? 3 கடமைகள், அப்படிதானா? திருமுழுக்கு வழியாக ஆண்டவருடைய வாழ்க்கையில் நாம் 3 வகையிலே பங்கேற்கின்றோம். எதெல்லாம் தெரியுமா? ப்ரீஸ்லி, கிங்லி அண்ட் ப்ராஃபட்டிக்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது ஒரு பொது துறவரத்தாரை போல, பொது துறவரத்தை போல, அதாவது ஒரு சாமியார் எப்படியெல்லாம் நற்செய்தி பறைசாற்றுவதுன்னா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி, அதே மாதிரி நமக்கும் அதில் பங்கு உண்டு. ஒரு குருத்துவத்தை நாமும் ஏற்றுக்கொண்டு, பொது குருத்துவத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனை பறைசாற்ற வேண்டும். எப்படிலாம் சொல்லலாம்? உண்மையாக இருக்கலாம், அப்படிதானே? பொய் சொல்லாமல் இருக்கலாம், தீய வார்த்தைகளை நம்ம தவிர்க்கலாம் நம்ம வாழ்க்கையில், பிறருக்கு உதாரணமாக இருக்கலாம். இந்த 3மே சாதாரணமாக எல்லா மக்களும் செய்ய வேண்டியது. நம்ம யோசிப்போம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு. 2ஆவதாக வந்து என்னது? கிங்லின்னு சொல்லலாம், அப்படிதான். அரசர், நம்மள ஆண்டவருடைய பிள்ளைகள், இவரே என் அன்பார்ந்த பிள்ளை, இவரிடம் நாம் பூரிப்படைகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா நேரத்திலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஊதாரி மைந்தன் வெளியே வந்தாலும் சரி, பாவப்பட்டாலும் சரி, ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கிறதுக்கு, கட்டி அணைச்சிக்கிறதுக்கு எப்போதுமே தயாராக இருக்கிறார், எப்போதுமே தயாராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த வேலையில் கூப்பிட்டாலும் சரி, ஆண்டவர் நம்மளுடைய கூக்குறல், நம்ம ஜெபம் கேட்கறதுக்கு அவர் எப்போதுமே தயாராக இருக்கிறாரு. கடவுளின் பிள்ளை, கடவுளோடு ஐக்கியமானவர்கள் என்றால், நான் யாருடைய பிள்ளைன்னா கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய இமயமலை மாதிரி இருக்கிற கடவுள் நமக்கு பின்னால் இருக்கிறாரு, அவரே எனக்கு சக்தி கொடுக்குறாரு, ஆற்றல் கொடுக்குறாரு நம்ம சொல்லலாம். 3ஆவது வந்து அது மாதிரி நம்ம வந்து எங்கே போனாலும் சரி, இந்த இதை மட்டும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது. கடவுள் நம்மோடு இருக்கிறார். எந்த இக்கட்டாலும் சொல்லுங்க சார், இன்றைக்கே சொல்லலாம், நீ கிறிஸ்தவத்தை மறுதளிக்கணும், கடவுள் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம உள்ளத்தளவில் நம்ம கடவுளை தான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போதும் நம்ம கூட இருக்கு, இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, சோதனை நேரத்திலும் வேதனை நேரத்திலும் அவர் நம்மளோடு இருக்கிறார், நம்ம வழி நடத்துகிற கடவுளாக இருக்கிறார். 3ஆவது பார்க்குறோம் ப்ராஃபட்டிக். எவ்வாறு ஒரு திருமறை தூதராக தவறுக்கு எதிராக பறைசாற்றணும். அப்படின்னா தவறை வந்து புறக்கணிக்கணும், இது தவறுன்னு சுட்டி காட்டணும், அதை பறைசாற்றுறதுக்கு நம்மளை வந்து ஆண்டவர் வழி நடத்துகிறார். இந்த 3 கடமைகளை நமக்கு வந்து திருமுழுக்கின் வழியாக நம்ம கொடுக்குறாரு. ஒரே ஒரு கேள்வி, கடைசியில் கேள்வி கேட்கறதுக்கு முன்னால் ஒரு கதை சொல்லிட்டு கேள்வி கேட்குறேன். ஒரு அரசர் வந்து அவருடைய அரசவையில் யாருமே அவர் சொல்ல வந்து கேட்கல. என்னென்னா, அரசர் சொல்கிற கட்டளைகள் தான் கீழ்ப்படினோம் அப்படின்னு ஒரு கட்டளையை போடும்போது அவருக்கு தோணுது, எல்லாரும் ஒரு கடவுளை வந்து நம்புகிறாங்க, ஒரு கடவுளை வழிபட்டுருக்காங்க, அவர் கடவுளுக்கு பேர் தெரியல, ஆனால் எல்லாருமே
அங்கே தான் போகிறாங்க, அவரை தான் வழிபடுறாங்க அப்படின்னு தெரிய வருது. அவர் என்ன சொல்கிறார், அப்போ அந்த கடவுளை இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன சொல்கிறாரு, அப்போ ஒரு அரசியலில் கூப்பிட்றாரு, ஆலோசகர்களை கூப்பிட்டு சொல்கிறாரு. ஒருத்தர் சொல்கிறார், வயசானவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அந்த கடவுளை தூக்கிட்டு போய் மலை மேலே, உயர்ந்த மலை மேலே வச்சுருங்க, யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்போ அரசு சொல்கிறார், இது நல்ல ஐடியா கிடையாது. ஏன்னா நாங்கள் இதை கூட வீட்டை கூட விட்டுட்டு கடவுளை தேடி ஒரு நாள் போயிடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறார், இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஆழமாக தோண்டி கடலுக்கு அடியில் புதைச்சிடலாம். இல்லை, அங்கேயும் போய் தேடுவாங்க, என்றைக்கும் அந்த கடலுக்கு அடியில் விழுது மேலே வரும், அப்போமா அவங்க அந்த கடவுளை கண்டுபிடிப்பாங்க, திருப்பி அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது அரசரே சொல்கிறாரு, அவருடைய மனசுக்குள்ளே புதைச்சிடலாம் அப்படிங்கிறாரு. அப்போ தான் தேட மாட்டாங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ உண்மை, அப்படி தானா? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. எவ்வளோ நேரம் தேடுறோம், எவ்வளோ நேரம் தேடுறோம்? நம்ம கூட இருக்கிறாரு. ஒரு சங்கடம், ஒரு நோய், பிரச்சனைனா யாரை தேடி போகிறோம்? முதல்ல ஏசுப்பா அப்படியா போகிறோம். அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, ஏசுப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு ஆலயத்துக்கு வர்றோம், முன்னால் அந்த இது இருக்கும்ல, அப்படி தானே, அந்த திருநீர் இருக்கும், அப்படி தானே, என்ன சொல்லுவாங்க, அது தீர்த்தம் இருக்கும், அதை எடுத்து நெத்தியில் தொட்டு, எதுக்காக ஞாபகப்படுத்துறக்கா, நானும் ஞானஸ்நானம் பெற்றிருக்கேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், நான் வந்து இப்போ ஆண்டவரை தேடி போகிறேன் அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்காக தண்ணி வச்சுருப்பாங்க. அது பல காரணங்களுக்காக, ஹைஜீன் இஷ்யூனால அதை வந்து எடுத்துட்டாங்க. அது இப்போ இல்லை. ஆனாலும் நம்ம கடவுளை தேடும்போது சுத்த மனதோடு தேடி போனோம். எப்போதெல்லாம் அந்த தந்தை மகன் தூய ஆவின்னு சொல்கிறோமோ, கடவுள் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். ஆனால் உண்மையிலே நம்ம ஜெபம் பண்ணுறோமா? அந்த ஞாபகத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுறோம். நம்ம செய்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்குறாரு. ஆண்டவர் இதே அன்பார்ந்த மகன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அன்பை ஏங்கிக்கு இருக்கின்ற கடவுள் வந்து நம்ம சொல்கிற ஜெபத்தை கண்டிப்பாக கேட்பாரு. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குதா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், கடவுளே பார்ப்போம். ஒரு அப்பா அம்மா, ஒரு பையன் ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணிட்டான், கப்பத்துட்டு, அப்பா நான் வின் பண்ணிட்டேன், இப்போ மொதல் ப்ரைஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு வரும்போது அந்த அப்பா சொல்லுவார், எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமாடா, ஒன்று என்ன பிள்ளையா பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்டவர் சொல்லும்போது, இதோ என் அன்பார்ந்த மகன் சொல்லும்போது, அங்கே நல்லா கெட்ட வார்த்தை பேசிட்டு எங்கள் கோயிலுக்கு போகாமல், ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகாமல் வந்து ஆண்டவர் முன்னால் நிற்கும் போது எப்படி இருக்கும்? அப்பா நான் உன்னை பார்த்தோன்னே எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமாப்பா என் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவார் ஆண்டவர். சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய செயல்கள் சொல் எப்படி இருக்குதுன்னு சிந்தித்து பார்ப்போம். எது மாற்றணுமோ, நம்மளால் மாற்ற முடியாதுன்னாலும் கூட ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார் என்று உண்மை உணர்ந்து கொண்டு முழு மனதோடு ஆண்டவர் முன்னிலையிலே மண்டிட்டு வேண்டுகின்ற பொழுது ஆண்டவர் நமது விண்ணப்பத்தை கேட்கின்றார். நமது பாவங்களை மன்னிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். நமது உள்ளத்தில் உள்ள காயங்களை குணப்படுத்துகின்ற மருத்துவராக இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டும். நாம் பெற்ற அந்த திருமுழுக்கை வழியாக அதை முழுமையடைய எவ்வாறு புனித ஜோசப்பாஸ் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு சென்று தனது தாம் பெற்ற திருமுழுக்கின் நிறைவை அவர் இறை மறைபரப்பு பணியிலே செயலாற்றி மக்களை மனம் திருப்பி புனித பாதையில் இட்டு சென்று அவர்களையும், எங்கே ஒரு காடாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், அங்கே செடியே வளராது, அந்த ஒரு இடத்துல கூட சென்று மறைபரப்பை பறைசாற்றி அங்கும் வளர்ச்சியை, திருச்சபையின் வளர்ச்சியை கண்டார். ஏனெனில் இறைவன் அவரோடு இணைந்து செயலாற்றினார். அவர் நம்பினார், தாம் பெற்ற திருமுழுக்கின் வழியாக எனக்கு ஆற்றல் உண்டு, என்னோடு இறைவன் செயலாற்றுகிறார் என்று எண்ணி நம்பிக்கையோடு ஜெபம் செய்தார். எங்கே வறட்சி இருந்ததோ அங்கேயும் மழை வரச் செய்தார். எங்கே அச்சுறுத்தல் இருந்ததோ அங்கேயும் அதையெல்லாம் தாண்டி இறை அரசை பறைசாற்றினார். அவரே நமக்கு சாட்சி. முழுமையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்வதற்கு இன்றைய நாளிலே நாம் இயேசுவின் திருமுழுக்கை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நாம் இறைவனின் ஆற்றலையும் சக்தியையும் வேண்டுவோம். நம்மளோடு இணைந்து செயலாற்ற நமது விண்ணப்பத்தை கேட்க நம் ஆண்டவரை மன்றாடுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்த வேளையிலே நாம் அனைவரும் நம்முடைய விசுவாசத்தை நாம் அறிக்கையிடுவோம். நான் கேட்குற கேள்விகளுக்கு ஒருமையில் பதில் சொல்லவும்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் புதுவாழ்வு பெற்று கிறிஸ்துவோடு வாழுமாறு புனித திருமுழுக்கில் நாம் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டுள்ளோம். ஆகவே இன்று அவருடைய விழாவை கொண்டாடி மகிழும் இந்த நல்ல நாளில் நாமும் புனித கத்தோலிக்க திரு அவையில் இறைவனுக்கு ஊழியம் புரிவதாகவும் முன்பு திருமுழுக்கின் போது நாம் கொடுத்த வாக்குறுதிகளை இப்போதும் புதுப்பிப்போம். எனவே சாத்தானை விட்டுவிடுகிறீர்களா? அவருடைய செயல்களை விட்டுவிடுகிறீர்களா? சாத்தானின் ஆரவாரங்களை விட்டுவிடுகிறீர்களா? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாமல தந்தையாக கடவுளை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னி மரியாவிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றுவருப்பருமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றீர்களா? தூய ஆவியாரையும் புனித கத்தோலிக்க திரு அவையையும் புனிதர்களுடைய சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகின்றீர்களா? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் தண்ணீராலும் தூயாவியாரும் நமக்கு புதுப்பிறப்பு அளித்து பாவ மன்னிப்பு வழங்கியவரும் எல்லாமல தந்தையமாகிய கடவுளே தமது அருளால் நாம் நிலைவாழ் பெறும் பொருட்டு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் நம்மை பாதுகாப்பாராக. ஆமென். நம் ஒவ்வொருவருக்கும் தாயும் தந்தையுமாக இருந்து வழிநடத்துகின்ற எல்லாமல்ல இறைவனிடத்திலே நம் ஒவ்வொருடைய தேவைகளுக்காகவும் திருச்சபையின் நலன்களுக்காகவும் நாம் நம்முடைய ஜெபங்களை அவர் திருமுன் ஏறெடுப்போம். நல்ல ஆயனே, எம் இறைவா, ஜூபிலி ஆண்டை கொண்டாடும் திரு அவையை வழிநடத்தும் ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரும் திரு அவையின் படிப்பினைகள் விழுமியங்களை பின்பற்றி தங்கள் மேய்ப்பு பணிகளை இறை மக்களோடு பயணித்து அவர்களை வழிபடுத்தி நம்பிக்கையில் வளர தேவையான அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டு தூய ஜோசபாஸ் வழியாக மக்களின் குறை தீர்த்த அமைதியின் ஊற்றை எம் இறைவா, எம் மக்கள் எங்கள் கவலைகள் நீங்கி மன அமைதி பெறவும், எங்கள் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி அமைதி நிலவவும், எங்கள் சமூகத்தில் எங்கள் அயலாரோடு அமைதியில் ஒற்றுமையில் வாழ அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தூய ஜோசபாஸ் வழியாக இலங்கை நாட்டில் பஞ்சம் பசி போக்கிய நீதியின் நாயகனே எம் இறைவா, எம் நாட்டை தலைவர்கள் நேர்மையாக மக்கள் பணியாற்றி மக்களின் வறுமை போக்கி நீதியின் நிலைநாட்ட திறம்பட செயல்பட தேவையான அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தூய ஜோசபாஸ் வழியாக அருள் வரங்களை பெற்றுத்தரும் எம் இறைவா, இங்கு மன்றாடும் ஒவ்வொரு குடும்பத்தின் வேண்டுதல்களுக்கு கனிவாய் செவி சாய்த்தருளும். அவர்களை எல்லா தீங்கிலும் இருந்து காத்தருள வேண்டுமென்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நோயாளிகளுக்கு ஆறுதல் தரும் மருத்துவரே எம் இறைவா, நோயால் வருந்தும் மக்களுக்காக மன்றாடுகிறோம். தூய ஜோசபாஸ் வழியாக அவர்களது வேண்டுதல்களை கேட்டு அவர்களுக்கு உடல் நல சுகம் தந்திட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் யாவரும் உம்முடைய திருப்பாதம் ஏறெடுத்திருக்கும் அனைத்து மன்றாட்டுகளுக்கும் தாயுடன் செவிசாய்த்து உமக்கு சித்தமானால் எங்களுடைய தேவைகளை எல்லாம் உம்முடைய அருள் வளங்களால் நிரப்பெறல வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகி இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எனக்காக நீ தந்த வாழ்வை ஏந்தி உனக்காக நான் தந்தேன் இறைவா, இதை ஏற்று உனதாக மாற்றி அருள் பலியில் ஏனை நீ இணைப்பாய் இறைவா. எனக்காக நீ தந்த வாழ்வை ஏந்தி உனக்காக நான்
தந்தேன் இறைவா. அணையாத தீபம் உன் திரு இதயம் ஏற்றிட வந்தேன் என் சிறு அகலை. அணையாத தீபம் உன் திரு இதயம் ஏற்றிட வந்தேன் என் சிறு அகலை. உலகின் ஒளியாயிருப்பவனே உன் கோயில் நானாக மாற்றிடுவாய், ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய். இறைஞ்சுகின்றேன் இறங்கிடுவாய், ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய். இறைஞ்சுகின்றேன் இறங்கிடுவாய். எனக்காக நீ தந்த வாழ்வை ஏந்தி உனக்காக நான் தந்தேன் இறைவா. சகோதர சகோதரிகளே, என்னுடைய உங்களுமான பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள். ஆண்டவர் தமது திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையில் இருந்த இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக. இறைவாவும் ஒரே திருமகன் எங்களது மனித உடலின் தன்மையில் தோன்றினார். இவ்வாறு தோற்றத்தில் எங்களை போன்றிருக்கும் அவரை நாங்கள் கண்டுணர்ந்து அவர் வழியாக அகத்தில் மாற்றம் பெற தகுதி அடைந்திட எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியும் ஆனதே. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். வியத்தகு மறை நிகழ்வுகளால் யோர்தான் ஆற்றில் புதிய திருமுழுக்கிற நீர் குறித்து காட்டினீர். அதனால் விண்ணிலிருந்து வந்த குரல் வழியாக உம்முடைய வார்த்தை மனிதரிடையே குடிகொண்டிருப்பதை நாங்கள் நம்ப செய்தீர். மேலும் தூயாவியார் புறாவடிவில் இறங்கியதன் வழியாக ஊழியர் கிறிஸ்துவை மகிழ்ச்சி நினையால் பூசி அவரை ஏழைகளுக்கு நற்செய்தியை பறைசாற்றி அனுப்பியதை அறிய செய்தீர். ஆகவே ஆற்றல் மிகுந்த விண்ணவரோடு சேர்ந்து நாங்களும் இம்மண்ணுலகில் இடையராதும் ஆட்சியை கொண்டாடி முடிவின்றி ஆர்ப்பரித்து பாடுவதாவது: தூயவரே நம் இறைவன் தூயவரே, மூவுலகை ஆளுகின்ற ஆண்டவரே. தூயவரே நம் இறைவன் தூயவரே, மூவுலகை ஆளுகின்ற ஆண்டவரே. விண்ணகமும் மண்ணகமும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா, உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா. ஆண்டவரின் திருப்பெயரால் வருபவராசி பெற்றவரே, உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா, உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா, உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா, உன்னதத்தில் இறைவனுக்கு ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து
இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் ஆக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கணிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவனமே இரவிருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். மறந்தீர், எனக்காக மரித்தீர், எனக்காக மீட்டீர், வருவீரே. உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, இயேசுவே ஆராதனை. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தையும் மீட்பு அளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் பிலிப் நேரி, துணை ஆயர் சிமியோன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவை பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தலும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் புனிதர் அனைவருடனும் நாங்கள் நினைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமரல உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு
இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் அனைவரும் துணிந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்துதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக. ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசுவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் பெறு பெற்றோர். ஆண்டவரே, நீரின் இல்லத்தில் எழுந்துள்ள நான் தகுதியற்றவள், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதா. வருக வருக ஆண்டவரே, புனித கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உமது கனிவை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் ஒரே திருமகனுக்கு நம்பிக்கையோடு செவிமடுக்கும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாகி உண்மையில் அழைக்கப்பட்டு அதற்கு ஏற்ப வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அனைவரும் அமரவும். On behalf of the parish priest of Sakpal and also the rector of the shrine of St. Joseph Vaz, the assistant parish priest, the sisters and the other faithful, we would like to thank fathers for celebrating this mass and also for the lay faithful. To the intercession of St. Joseph Vaz, may God bless us all.
I also take this opportunity to thank the parish priest and the two assistants and all the sisters for giving us this opportunity to celebrate Tamil Mass. So thank you, fathers. May St. Joseph continue to intercede for each one of you and for the diocese and for us. May God bless us. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நீங்கள் இங்கு வந்து இந்த திருப்பலில் பங்கெடுத்து ஒருவர் மற்றவருக்காக ஜெபித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் அனைவரும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் புனித ஜோசப் வாசனுடைய நவநாள் திருப்பலியும் கொண்டாடினோம். அன்று ஸ்ரீலங்காவில் மறைபொரு பணியாற்றிய புனித ஜோசப் வாஸ் தன்னுடைய பரிந்துரை வழியாக நாம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நாம் செய்கின்ற தொழில் வளங்கள் பெருகவும் நமக்காக எல்லாமல் இறைவனிடத்திலே அவர் பரிந்து பேசி அருள் வளங்களை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அதே வேளையில் இன்று சிறப்பாக பாடிய பாடற்குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவுசெய்து இனிவரும் காலங்களில் நல்ல இன்னும் நிறைய மக்கள் சகோதரர்கள் முன்வந்து நிறைய பாடல்களை கற்றுக்கொண்டு இன்னும் அதிகமாக சிறப்பிக்க உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த திருப்பலியை பொறுப்பேற்று வழிநடத்திய பெரியவர்கள், எனக்கு பெயர் தெரியல, பெரியவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. முயற்சி எடுத்த அனைவர்களுக்கும் நன்றி. பல்வேறு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் திருப்பலியில் பங்கெடுத்து உங்களுக்காக ஜெபித்த அனைத்து சக குருக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து சகோதரத்துவ அன்பில் நாளும் இணைந்து நிற்போம். ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்போம். எல்லோரும் இறையன்பில் வளரவும் வாழவும் நாமும் ஏதுவான சூழலை உருவாக்கி கொடுப்போம் என்ற நம்பிக்கையில் நம்முடைய விசுவாச பயணத்தை தொடருவோம். நன்றி. இறுதி ஆசிற்காக அனைவரும் எழுந்து நிற்கவும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இறைவனின் சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி மன்றாடுவோம். ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றான இறைவன் உங்கள் வாழ்நாள்களை தமது அமைதியில் செம்மையறை செய்து தமது ஆசின் கொடைகளை உங்களுக்கு வழங்குவாராக. ஆண்டவது தமது திருமுகத்தை உங்களுக்கு ஒளிரை செய்து உங்களுக்கு இரக்கத்தையும் அன்பையும் காட்டுவாராக. எதிர்நோக்கு நம்பிக்கை அன்பு ஆகிய கொடைகளால் நீங்கள் வளம் பெற்று இவ்வுலக வாழ்வில் ஆற்றல் வாய்ந்த செயல் வழியாக நிலைவாழ்வை மகிழ்ச்சியுடன் அடைவீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவின் அன்பிலும் சமாதானத்திலும் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. புனிதம் நிறைந்த சுசேவாசி எங்கள் அன்பான சகோதரரே, இறைவழியில் நீர் என்றும் நடந்தீரே, இயேசுவின் சாட்சியாய் வாழ்ந்தீரே. வாழ்கவே வாழ்கவே என்றும் உம் பெயர் வாழ்கவே. எங்கள் புனிதரே என்றும் உம் பெயர் வாழ்கவே. வாழ்கவே வாழ்கவே என்றும் உம் பெயர்